சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் பலத்த காற்று மற்றும் இடி மின்னலுடன் கனமழை வெளுத்து வாங்கியதால் சென்னையில் விமான சேவைகள் பாதிக்கப்பட்டது. சென்னையில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை நகரின் ஒரு சில பகுதிகளிலும் நேற்று அதிகாலையிலும் பரவலாக மழை பெய்தது. இந்நிலையில் நேற்றிரவு சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் கனமழை பெய்தது. எழும்பூர், நுங்கம்பாக்கம், கீழ்ப்பாக்கம், சேத்துப்பட்டு, கோடம்பாக்கம், சைதாப்பேட்டை, கிண்டி, வடபழனி, கோயம்பேடு உள்ளிட்ட பகுதிகளில் இடி மின்னலுடன் கனமழை பெய்தது. பாரிமுனை, ராயபுரம், தண்டையார்பேட்டை, திருவொற்றியூர், வியாசர்பாடி, பெரம்பூர் உள்ளிட்ட பகுதிகளிலும் கனமழை பெய்தது. சென்னை புறநகர் பகுதிகளான பூந்தமல்லி, திருவேற்காடு, ஆவடி, எண்ணூர் உள்ளிட்ட பகுதிகளிலும் பலத்த காற்றுடன் கனமழை வெளுத்து வாங்கியது. சென்னையில் பெய்த கனமழையால் சாலைகளில் மழைநீர் பெருக்கெடுத்து ஓடியது. இந்த மழையினால் வெப்பம் தணிந்து இதமான சூழல் நிலவுவதால் மக்கள் மகிழ்ச்சியடைந்தனர். சென்னையில் இரவில் பெய்த கனமழையால் சென்னை விமான நிலையத்தில் 1 மணி நேரத்திற்கு மேலாக விமான சேவைகள் பாதிக்கப்பட்டது. இதேபோன்று திருவள்ளூர் மாவட்டம் மற்றும் செங்கல்பட்டு மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலும் பரவலாக கனமழை பெய்தது. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி, கோட்டையூர், கோவிலூர் உள்ளிட்ட பகுதிகளில் 1 மணி நேரத்திற்கு மேலாக பலத்த காற்று மற்றும் இடியுடன் கூடிய கனமழை பெய்தது. சேலம் மாவட்டம் எடப்பாடி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் சூறை காற்றுடன் வெளுத்து வாங்கிய கனமழையால் சாலைகளில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியது. காற்றுடன் கூடிய கனமழை காரணமாக சூரமங்கலம் புதுரோடு பேருந்து நிறுத்தம் பகுதியில் செல்போன் கோபுரம் சரிந்து விழுந்தது. அரியலூர் மாவட்டத்தில் கடந்த சில நாட்களாக வெயிலின் தாக்கம் அதிகமாக காணப்பட்ட நிலையில் ஜெயங்கொண்டம், ஆண்டிமடம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இடி மின்னலுடன் 1 மணி நேரத்திற்கு மேலாக கனமழை பெய்தது. ராணிப்பேட்டை மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் சூறைக்காற்றுடன் 2 மணி நேரமாக வெளுத்து வாங்கிய கனமழையால் பணி முடிந்து வீடு திரும்பியவர்கள் கடும் சிரமத்திற்கு ஆளாகினர். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் பெய்த கனமழையால் சாலைகளில் மழைநீர் பெருக்கெடுத்து ஓடியது. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் கள்ளக்குறிச்சி, புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்களிலும் கனமழை பரவலாக பெய்தது. இதனால் பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் மகிழ்ச்சியடைந்தனர்.